ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் தீபாவளிக்கு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். யூஸ்வலாக ஸ்வீட்லாம் எதுவும் பண்ண மாட்டோம். பசங்க கேட்டாங்க, அதனால் குயிக்காக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இன்ஸ்டன்ட் எம்டிஆர் குலாப் ஜாம் மிக்ஸ் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா கெட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். கடைசியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு மூடி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் 2 கையிலையும் எண்ணெய் தடவி நல்லா பால் மாதிரி இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு அழகாக பால் ரெடி ஆயிரும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். சூடான இதில் நல்லா பொரிச்சு எடுத்தால் தான் நம்மளுக்கு கருகாது, ஈவனாக குக் ஆகும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த பால்ஸ் குலாப் ஜாமுக்கு பால்ஸ் ரெடி ஆயிரும். பாகுக்கு 2 கப் சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். 4 கப் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக ஏலக்காய் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நம்ம பொரித்து வச்சுருக்கிற குலாப் ஜாமுன் இதில் ஆட் பண்ணி ஓவர் நைட் சோக் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான குலாப் ஜாம் ரெடி ஆயிடுச்சு.